இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பணித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பணித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசனத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென். ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, இடுக்கமென்னும் கடலின் அலைகளை அடிப்பார். தியான வசனம், எகிப்திய கடலை அவர்கள் கடந்து செல்வார்கள், கடல் அலைகள் அடித்து நொறுக்கப்படும், பேராற்றின் ஆழங்களையெல்லாம் வறண்டு போகும், அசிரியாவின் ஆணவம் அடக்கப்படும், எகிப்து நாட்டின் செங்கோல் அகற்றப்படும். செக்கரியா அதிகாரம் 10 வசனம் 11. இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை தியானிப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக வாழ்வு பொல்லாங்கு நிறைந்தது, போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் நிறைந்தது. இருப்பினும் கடவுளை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவர் பொங்கி எழுகிற அலைகளை இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று அடக்குகிறவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இறைவனுடைய மனிதன் என்று தேவனிடத்திலிருந்து நற்சாட்சி பெற்றவர் யோபு. எனினும் அவர் வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள், துன்பங்கள் இருப்பினும் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று அவர் விசுவாசத்தில் உறுதியாய் நின்றபடியால் கடவுள் அவருக்கு வந்த எல்லா சிறையிருப்புகளிலிருந்தும் அவரை விடுவித்து 2 மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவர் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் வாலிப வயதில் பெற்றோரின் அன்பு நிமித்தம் கவலை இல்லாமல் வாழ்ந்தாள். ஆனால் திருமணம் என்று சொன்னவுடன் அவள் மனம் கலங்கியது. ஏனென்றால் வாலிப வயதில் கவலை என்பதே இல்லாமல் இருந்த நிலை இனிமேல் மாறிவிடுமோ என்ற பயம். ஆனால் கடவுள் அதற்கு ஆயத்தப்படும் வேளையில் அவளை முதலாவதாக அவருடைய மகளாக சொந்தமாக்கி கொண்டார். திருமணமானது. உடனடியாக மாறி மாறி பிரச்சனைகள் மழை போன்று வந்தது. ஆனால் அவளை தம்முடைய மகளாக்கி கொண்ட ஆண்டவர் அவளோடு கூட இருந்ததை அவள் உணர்ந்து அவருக்குள் தைரியமடையவும் அவர் கரத்தினால் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் விடுதலை பெறவும் ஆண்டவர் அருள் புரிந்தார். அவள் வாழ்வை திரும்பி பார்த்த பொழுது எப்படி அவைகளினின்று வெளியே வர முடிந்தது என்று நினைத்தபோது கடவுளுடைய வல்லமை எத்தனை அதிசயமாய் வழிநடத்தியது என்று எண்ணுகையில் யாவும் அவளுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. பிசாசு ஆரம்பத்திலிருந்தே அவள் குடும்ப வாழ்வை நசித்து விட எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் இயேசுவோ ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்ததால் அவனுடைய எல்லா திட்டங்களையும் முறித்து போட்டு முற்றிலும் வெற்றியையே தந்து அந்த மகளை நடத்தினார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இடுக்கமான கடலை போன்று பொங்கி எழுகின்ற அலைகள், சீறி எழும்புகின்ற புயல் காற்று திடீரென்று வரலாம். ஆனால் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். கடவுள் உங்களோடு இருந்தால் அவர் அந்த அலைகளை, காற்றை அடிப்பார், சமாதானத்தினால் நிரப்பி அற்புதமாய் வழி நடத்துவார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் இரட்சகரே, உம்மை அல்லாமல் என்னால் ஒன்றும் செய்யக்கூடாது. இன்று முதல் நீரே எனக்கு பலனாக, ஞானமாக, எதிர்த்து நின்று போராடுவதிலும் உதவி செய்பவராக, என் வாழ்வில் எழும்பும் காற்றையும் கடலையும் அடக்குபவராக எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் விடுதலையின் நாளாய் அமைவதாக. பிரைஸ் த லார்ட்.